நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் 7 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரங்களை இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நாளை தமிழகம், புதுச்சேரியில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தமிழகத்தில் நம்ம குறிப்பிட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட பகுதியை சார்ந்த மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.